Hello friends, in Chennai Mahavir agencies and for the first time in Tamil Nadu for Volkswagen Taigun we have installed an aftermarket Android system with 360-degree cameras, and also along with that we have installed focal speakers and unplugged damping sheets in this vehicle. And in the vandila lighting solution ka நம்ம வந்து headlight உள்ள tri-laser project install பண்ணிருக்கோம். இந்த வண்டியில cabin silence ஆக நம்ம வந்து Unplug brand ஓட 2.5mm damping யூஸ் பண்ணிருக்கோம். So in the panel பாத்தீங்கன்னா it's without damping, and as you see this panel it's with 2-layer damping. Damping நம்ம ஏன் பண்றோம்னா டோர் நடுவுல நிறைய ஏர் கேப் இருக்கும். damping பண்ண அப்புறமா அந்த ஏர் கேப் கட் ஆகும், உங்களுக்கு ரோட் நாய்ஸ் ஸ்கேல் ஆகும், and உங்களுக்கு ஆடியோ இன்னும் பெட்டர் பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வண்டியில் Yuemi பிராண்டோட M6 Android சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் 6GB RAM with 128GB ROM with license Android Auto and Apple CarPlay with 2 years warranty. ஸோ இந்த சிஸ்டமோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Yuemi பிராண்டோட 1080 பிக்சல் சப்போர்ட்டட் 360-degree கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸ் கூட இந்த சிஸ்டமோட இன்டிகிரேட் பண்ணியிருக்கோம், அண்ட் நம்ம வந்து ஒரிஜினல் ஃபீச்சர்ஸ் கூட இந்த சிஸ்டமில் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல் ஃபீச்சர்ஸ் இருக்குது, உங்களுக்கு டோர் ஓப்பன் க்ளோஸ் வார்னிங் ஃபங்க்ஷன் கூட நம்ம இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வண்டியில் ஸ்பீக்கர் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோக்கல் ஆக்சஸ் சீரிஸோட காம்பனன்ட் அண்ட் கோஆக்சல் இந்த வண்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்பீக்கர்ஸோட கோன் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இட்ஸ் கார்பன் ஃபைபர் மெம்பரேன் கோன் வித் நியோடைமண்ட் மேக்னெட், அண்ட் இந்த ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வாட் ஸ்பீக் பவர் வித் 60 கண்டினியூஸ் RMS. இதில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸாக நம்ம வந்து IROAD DVR 2 Pro டேஷ் கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். So it's a 512 SD card supported dash camera with 24/7 operating functionality, and it has a Sony Starless lens inside this and gives up to 2K quality. So இந்த மாதிரி உங்க வண்டிக்கு modifications பண்ணனும்னா get in touch with us.